உங்களுக்கு அடிக்கடி ஏப்பம் வருதா? அந்த ஏப்பத்தோட உங்களுக்கு செஸ்ட் டிஸ்கம்ஃபர்ட் அதிகமாக இருக்கா? இல்லை ஏப்பத்தோட ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகி தொண்டை வலி அந்த மாதிரி வருதா? சில பேருக்கு ஏப்பத்தோட வயிறு வலி இருக்கும். லோயர் ஈசோஃபேஜியல் ஸ்பின்டர்னு சொல்லுவோம். இந்த ஸ்பின்டர் மெக்கானிசம் தான் நம்ம ஸ்டொமக்குக்கும் ஈசோஃபேகஸ்க்கும் நடுவில் அந்த வேல் மெக்கானிசம் மெயின்டைன் ஆகி ஏர் வெளியே விடாமல் நம்ம பார்த்துப்போம். பட் அந்த வேல் மெக்கானிசம் டேமேஜ் ஆச்சுன்னா அவங்களுக்கு தான் அடிக்கடி ஏப்பம் வரும், நிறையா ஏப்பம் வரும். ஸோ எப்பப்பெல்லாம் இந்த வேல்வ் டேமேஜ் ஆகும்? ஆக்சுவலாக ஏப்பம் நிறையா வந்தால் இது ஒரு ஈசோஃபேஜியல் கேன்சரோ இல்லை ஸ்டொமக் கேன்சரோட அறிகுறின்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதில் ஒரு ட்ரூத்தும் இருக்குது, ஒரு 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 மித்தும் இருக்குது. இப்போ எல்லா ஏப்பம் வர்ற பேஷண்ட்டுக்கும் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகிட்டு உடனே கேன்சர் வராது. டியூரேஷன் தான் இங்கே மேட்டர்ஸ். இப்போ எவ்வளோ நாள் அவங்களுக்கு இந்த ஏப்பத்தோடையே இருக்காங்க, இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸோடையே இருக்காங்கன்றது. இப்போ லேட்டஸ்ட் ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, ஆல்மோஸ்ட் 400 டைம்ஸ் கேஸ்ட்ரோஈசோஃபேஜியல் ஜங்ஷனில் கேன்சர் அக்கரன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஏன் அப்படி ஆகிட்டுருக்குன்னா, நம்மளோட லைஃப் ஸ்டைல். இப்போ ஸோ நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றோம், லேட் நைட் நம்ம வெளியே போய் நிறையா சாப்பிட்றோம். ஸோ அந்த மாதிரி இருக்கனால ஒபிசிட்டி வருது, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வருது. இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் லாங் டியூரேஷனுக்கு இருந்தால், இப்போ சப்போஸ் ஒன்லி 1 வீக் தான் நமக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்குது, அதோட கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னா அதனால் கேன்சர் உருவாகுது. பட் இப்போ இது லாங் டியூரேஷன், ஆல்மோஸ்ட் லைக் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் 4 இயர்ஸாக இந்த மாதிரி ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருந்துகிட்டே இருக்குன்னா நமக்கு அந்த ஜங்ஷனில் கேன்சர் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஏப்பம் வந்தால் கேன்சர்னு கிடையாது. பட் ஏப்பம் ரொம்ப நாள் வந்துக்கிட்டே இருந்ததுன்னா நமக்கு கேன்சர் வர சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏப்பம் மட்டும் இருந்தால் மட்டும் டேஞ்சர் கிடையாது. இப்போ கூட சில அசோசியேட்டட் நம்ம ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கணும். இப்போ ஏப்பத்தோட பேஷண்ட்டுக்கு ரொம்ப நெஞ்சு கரைப்பு இருக்கும். சில பேஷண்ட் ஏப்பத்தோட நைட்டு படுத்தோடனே ஆசிடிக் ஃப்ளூயிட் வர மாதிரி இருக்கும். ரிஃப்ளெக்ஸ் தொண்டை வரைக்கும் அடைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். சில பேஷண்ட் ஏப்பம் விட்டுட்ருப்பாங்க, அது கூட சாப்பிட்றதும் கஷ்டமாக இருக்கும். சாப்பிட்றது இந்த சென்ஸ், சாப்பிட்ட பிறகு அது உணவு குழாயை தாண்டி போகிறப்ப கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அது பேர் டிஸ்ஃபேஜியான்னு சொல்லுவோம். ஸோ அது முழுங்குறது கஷ்டமாக இருக்கிறப்ப தண்ணி குடிச்சிட்டு அவங்களே தள்ளுவாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ், ஏப்பம் ப்ளஸ் டிஸ்பேஜியா, இல்லை ஏப்பம் ப்ளஸ் ஹார்ட் பர்ன், இல்லை ஏப்பம் ப்ளஸ் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ். சில பேருக்கு ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க, அப்புறம் க்ரானிக்காக வெயிட் ரிடக்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க. வெயிட் லாஸ் இருக்கும், அன்எக்ஸ்பிளைன் வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஏப்பத்தோட வெயிட் லாஸும் இருக்குது, இல்லை ஏப்பத்தோட வயிறு வலி இருக்குது. இதெல்லாம் வார்னிங் சைன் தட் நம்ம ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்த்துட்டு என்னன்றதை டயக்னோஸ் பண்ணிவிட்டு எதர் எண்டோஸ்கோப்பி ஆர் கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் நம்ம பண்ணிவிட்டு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை எடுத்தாகணும். ஏன்னா இந்த ஏப்பத்தோட இதெல்லாம் ரொம்ப லாங் டேர்ம், ஆல்மோஸ்ட் லைக் ஃபார் எக்ஸாம்பிள் 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா டெஃபினட்டாக அந்த இடத்துல கேன்சர் ரிஸ்க் அதிகமாகிட்டுருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட. ஸோ பொதுவாக கிளினிக்கில் எனக்கு ஏப்பம் நிறையா வருது, ரொம்ப வயிறு வலிச்சிட்டு எனக்கு பர்ப்பிங் ஆகுது. ஸோ இந்த ஏப்பம் அப்படின்னா என்னென்னா, ஸ்டொமக்கில் எக்ஸஸாக கேஸ் உருவாகி அந்த கேஸ் கீழே போகாமல் அவங்களுக்கு ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட் கொடுத்துட்டு வாய் வெளியே விடுறது தான் இந்த ஏப்பம். ஸோ அது ரொட்டீனாக வர்றது தான். ஸோ ஏப்பம் வரவே கூடாது அப்படின்னு கிடையாது. சில பேருக்கு கொஞ்சம் நேரம் சாப்பிடாமல் இருப்பாங்க. ஸோ உடனே ரொம்ப நேரம் சாப்பிடாமல் இருந்து கொஞ்சம் சாப்பிட்ட பிறகு அந்த கேஸ் மேலே இந்த சாலிட் உள்ளே போன உடனே அந்த கேஸ் வெளியே வர பார்க்கும். ஸோ அப்போ வர்றது ஏப்பம். ஸோ ரொட்டீனாக வர்றது ஏப்பம் தான். பட் எப்போ அது அதிகமாகுதோ அப்போ தான் நம்ம அது என்னன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ எப்பப்போ அதிகமாகும், ஏன் இந்த ஏப்பம் வருது அப்படின்னாக்கா, நமக்கு யூஸ்வலாக ஒரு கேஸ்ட்ரோஇன்டெஸ்டினல் ட்ராக்டில் உணவுக்குழாய், இரைப்பை, இந்த 2 ஆர்கனுக்கும் நடுவில் ஒரு வேல்வ் மெக்கானிசம் இருக்குது. அந்த வேல்வு பேர் லோயர் ஈசோஃபேஜியல் ஸ்பின்டர்னு சொல்லுவோம். இந்த ஸ்பின்டர் மெக்கானிசம் தான் நம்ம ஸ்டொமக்குக்கும் ஈசோஃபேகஸ்க்கும் நடுவில் அந்த வேல்வ் மெக்கானிசம் மெயின்டைன் ஆகி ஏர் வெளியே விடாமல் நம்ம பார்த்துப்போம். பட் நம்ம எப்போதுமே எக்ஸஸாக நம்ம கேஸ் இருக்கிறப்ப ஏதாவது ஃபுட் சாப்பிட்டா ரொட்டீனாக நமக்கு ஏப்பம் வர்றது இயல்பு. பட் அந்த வேல்வ் மெக்கானிசம் டேமேஜ் ஆச்சுன்னா அவங்களுக்கு தான் அடிக்கடி ஏப்பம் வரும், நிறையா ஏப்பம் வரும். ஸோ எப்பப்பெல்லாம் இந்த வேல்வ் டேமேஜ் ஆகும்? ஸோ அந்த லோயர் ஈசோஃபேஜியல் ஸ்பின்டர் வேல்வ் நம்மளோட பலூனோட வாய் மாதிரி. இப்போ ஸ்டொமக்கை பலூன் நம்ம நினச்சிக்கிட்டோம்னா அந்த பலூனோட வாய் பகுதி இருக்குல்ல, அந்த ரப்பர் பேண்ட் மாதிரி தான் இந்த வேல்வு. ஸோ யூஸ்வலாக நம்ம ஏர் ஃபில் பண்ணுறப்ப அந்த வேல்வ் ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைல்
ஆக்டிவிட்டீஸ். இப்போ என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்னாக்கா, நம்ம வந்து சாப்பிட்ட உடனே படுக்கிறது, வயிறு ஃபுல்லாக நம்ம சாப்பிட்றது, அப்புறம் சில ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. காஃபி, டீ, சாக்லேட், பெப்பர், புளி ஐட்டம்ஸ் இதெல்லாம் நம்ம அளவுக்கு மீறி நிறையா நம்ம குடிக்கிறப்ப, ஸோ இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து போய் அந்த வால்வ் மெக்கானிசமில் ஆக்ட் ஆகி அதை இன்னும் விரிவடைய செய்யும். ஸோ அப்போ விரிவாகிறப்ப வந்து என்ன ஆகும்னாக்கா, ஸ்டொமக்குக்கும் ஈசோஃபேகஸ்க்கும் நடுவில் அந்த வால்வ் மெக்கானிசம் டேமேஜ் ஆகி நமக்கு வந்து ஏப்பம் அதிகமாக வரும். ஸோ இதே மெத்தட் தான் வந்து நம்ம வந்து வயிறு ரொம்ப நேரம் காய வச்சுட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றப்ப, ஸோ அந்த வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றோம்னா இந்த பலூன் எப்படி ரொம்ப வீங்கி அந்த மவுத் வந்து டேமேஜ் ஆகிற மாதிரி ஆகுமோ, அதே மாதிரி தான் ஸ்டொமக் வந்து ரொம்ப வீங்கி நம்மளோட அந்த வால்வ் மெக்கானிசம் டேமேஜ் ஆகுது. ஸோ இது சிம்பிள் ஃபிசிக்ஸ் மாதிரி தான். ஸோ இந்த டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து எக்ஸஸாக வந்து ஏப்பம் வரும். ஸோ ஏப்பம் வர்றதோட என்னென்ன அசோசியேட்டட் சிம்டம்ஸ் இருக்கும், ஸோ இதோட பேர் என்ன அப்படின்றதுனா, டெக்னிக்கலாக இதை வந்து கேஸ்ட்ரோஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேஸ்ட்ரோஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸும் இந்த ஏப்பமும் எப்பப்போ கனெக்ட் ஆகும்னா, இந்த லோயர் எசோஃபேஜியல் ஸ்பின்டர் வந்து டேமேஜ் ஆனால் தான். ஸோ இப்போ இந்த கேஸ்ட்ரோஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் அது என்னென்ன சிம்டம்ஸ் க்ரியேட் பண்ணால், ஃபஸ்ட்டு வந்து ஏப்பம் அதிகமாக வர்றது, ரெண்டாவது வந்து சாப்பிட்ட உடனே நெஞ்சு கரப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த அசிடிக்கான ஃப்ளூயிட் வந்து மேலே ஏறி தொண்டைக்கு வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்ட உடனே நெஞ்சு ஃபுல்லாக வந்து ஏதோ பாரமாக இருக்கிற மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்கும். இதை வந்து ஹார்ட் பர்ன் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் எல்லாமே வந்து இந்த கேஸ்ட்ரோஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ்னால் வருது. ஸோ இந்த ஜிஆர்டி அப்போ வந்து இந்த ஜிஆர்டிக்கு என்னென்ன பண்ணணும், எப்போ டாக்டரை பார்க்கணும் அப்படின்னாக்கா, இப்போ வந்து ஒரு மாதத்தில் இந்த மாதிரி ரிஃப்ளெக்ஸ் வருது, இல்லை வருஷத்தில் ஒரு 2-3 டைம் இந்த மாதிரி ரிஃப்ளெக்ஸ் அந்த நமக்கு ஏப்பமும் இந்த மாதிரி அந்த ஆசிடிக் ஃப்ளூயிட் தொண்டைக்கு வருது, நம்மளால் ஹார்ட் பர்ன் இருக்குது அப்படின்னாக்கா அது ரொட்டீனாக நார்மலாக வர்றது தான். பட் ஆனால் இது வாரத்தில் 2-3 டைம் வருது. இப்போ நைட்டு நம்மளால் தூங்க முடியல, படுத்த உடனே வந்து நமக்கு நெஞ்சு கரப்பாகிட்டு நம்ம எந்திரிச்சு உட்காந்து ஏப்பமோ இல்லை வந்து அந்த அசிடிக் ஃப்ளூயிட் வந்து தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகி நம்ம உட்காந்தோம்னா, அப்போ தான் இதோட சிக்னிஃபிகன்ஸ் அதிகமாகுதுன்னு அர்த்தம். ஸோ ரொட்டீனாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நைட்டு சாப்பிட்டு படுத்த உடனே நமக்கு வந்து நெஞ்சே ஒரு மாதிரி இருக்கும், உட்காந்து முதுகை தட்டுனா தான் ஏப்பம் வருது. ஸோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொட்டீன் நார்மல் பேஷண்ட்ஸ் கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து ரொட்டீனா ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால் இந்த பர்பிங் வர்றது கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்க்கணும். ஸோ கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்த்துட்டு அவங்க வந்து என்ன ஃபஸ்ட்டு வந்து பேசிக் ஹிஸ்ட்ரி கேட்பாங்க. இப்போ பேஷண்ட் வந்து என்ன ஏஜ் குரூப்பில் இது வருது, இது எவ்வளோ நாள் இருக்குது, இப்போ எவ்வளோ சிவியாரிட்டி இருக்குது, இந்த 3 தான் பார்ப்போம். இப்போ ஏஜ் குரூப் கம்மியாக இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 20-30 இயர்ஸ் தான் இருக்குது, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் வந்து இந்த ரிஃப்ளெக்ஸ்னால் வருது, நிறைய ஏப்பம் வருது, இதனால் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படின்னாக்கா, இவங்களுக்கு சிம்பிள் வந்து ஒரு டேப்லெட்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து அனுப்பிடலாம். பட் இதே சிம்டம்ஸ் வந்து ஒரு ஏஜ் கேட்டகரி மோர் தென் 50 அவங்களுக்கு வருது அப்படின்னாக்கா, இதை கொஞ்சம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு ஒரு சிம்பிள் எண்டோஸ்கோப்பின்னு சொல்லுவோம். ஒரு டியூப்பில் கேமரா முனையில் இருக்கும், லைட் இருக்கும், அது வழியாக வந்து நம்மளோட த்ரோட்லேருந்து உணவு குழாய்க்குள்ளே போய் ஸ்டொமக்கு அப்புறம் டியோடினம் வரைக்கும் போய் பார்த்துருவோம். இதில் வந்து ஏதாவது ஏப்பம் வர்றதுனால ஒரு இந்த லோயர் எசோஃபேஜியல் ஸ்பின்டர் வந்து எப்படி டேமேஜ் ஆகிருக்கு, ஸ்டொமக்கில் அல்சர் ஏதாவது இருக்கா, இல்லை புண்ணு இருக்கா, இல்லை வந்து அந்த ஹையட்டஸ் ஹெர்னியான்னு சொல்லுவோம், இந்த ரொம்ப இந்த ரிஃப்ளெக்ஸ் இருக்கப்போ கொஞ்சம் ஸ்டொமக் வந்து செஸ்ட்டுக்கு நகர்ந்து போயிடும். ஸோ அந்த வால்வ் மெக்கானிசம் கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடும். அந்த மாதிரி ஏதாவது இண்டிகேஷன் இருக்கா? எக்ஸ்ட்ரீம் கேசஸ் இந்த மாதிரி ரொம்ப நாள் ரிஃப்ளெக்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து கேன்சர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது, எஸ்பெஷலி அந்த கேஸ்ட்ரோஎசோஃபேஜியல் ஜங்ஷன். ஸோ இந்த கேன்சர் ஏதாவது இருக்கா, இல்லை அதுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மாதிரி பேரட்ஸ் ஈசோஃபேகஸ்ன்னு சொல்லுவோம், அந்த பேரட்ஸ் ஈசோஃபேகஸ் ஸ்டேஜ் இருக்கா அப்படின்லாம் பார்த்துக்கலாம். பிகாஸ் இவ்வளோ நான் சொன்னேன் இவ்வளோ நேரம், ஹையட்டஸ் ஹெர்னியா, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அல்சர், இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்லி க்யூரபிள். பட் ஒன்ஸ் கேன்சர்னு வந்துச்சா ட்ரீட்மெண்ட்டே வேறு மாதிரி போயிடும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து இட் இஸ் அ மோஸ்ட் ஸ்ட்ரெஸ்ஃபுல் கண்டிஷன். ஸோ நம்ம கீமோதெரப்பி, இம்யூனோதெரப்பி, ரேடியேஷன் அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். ஸோ அந்த வரைக்கும் நம்ம வந்து இந்த டிசீஸை வந்து ப்ரொலாங் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி எண்டோஸ்கோப்பியில் பேரட்ஸ் ஈசோஃபேகஸ் அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குதுன்னா டேப்லெட்ஸ்லேயே அது சரியாயிடும். சப்போஸ் அது ஹையட்டஸ் ஹெர்னியா அந்த மாதிரி இருக்குன்னா அதுவும் டேப்லெட்ஸில் வந்து
கண்ட்ரோல் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரீம் கேசஸ் ஆஃப் ஹையட்டஸ் ஹெர்னியா, அதாவது ஸ்டொமக் வந்து ரொம்ப செஸ்ட்டுக்குள்ளே போய் இந்த மாதிரி அவங்களுக்கு ரிஃப்ளெக்ஸ் ஏப்பம் வருதுன்னா, நம்ம ஸ்மால் ஒரு லேப்ரோஸ்கோபிக் ப்ரொசீஜரில் அந்த ஸ்டொமக்கை கீழே இறக்கி ஸ்டிச் பண்ணி விட்டுறலாம். ஸோ அப்போ இந்த கண்டிஷன் எல்லாமே சரியாயிடும். மோஸ்ட்டாக இந்த மாதிரி ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பர்பிங்க்கு வந்து எல்லா டாக்டர்ஸும் எடுத்த உடனே வந்து ஆப்ரேஷனோ இல்லை எடுத்த உடனே டேப்லெட்ஸோ மோஸ்ட்டாக கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஃபார் திஸ் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆர் பர்பிங். ஸோ அந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் என்னென்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம வந்து எப்போவுமே ரொம்ப நேரம் கேப் விட்டு சாப்பிடக்கூடாது ஃபஸ்ட். ஸோ கேப் விட்டு சாப்பிடக்கூடாதுன்னா அப்போ எப்பப்பெல்லாம் சாப்பிட்லாம், ஒரு 3 hours ஒன்ஸ் ஸ்மால் மீல்ஸாக நம்ம பிரிச்சுக்கலாம். எல்லோரும் இப்போ நான் வந்து 3 மீல்ஸ் எடுக்கிறோம், இப்போ முக்கால்வாசி 2 மீல்ஸ் ஆயிடுச்சு. காலைல யாரும் எடுத்துக்கிறதில்ல, மத்தியானம் சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் லேட் நைட் சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மீலை பிரித்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 4 to 5 மீல்ஸாக பிரித்து ஸ்மாலாக நம்ம சாப்பிட்டோம்னா இந்த ஏப்பம் வந்து வர்றது குறையும். ஏன் வந்து இந்த ஸ்மாலாக சாப்பிட்றதுன்னா, இப்போ வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா ஏர் வந்து மேலே வரும், ஏப்பம் அதிகமாகும். ஸ்மாலாக சாப்பிட்றப்ப கீழே இருக்கும், ரொம்ப கேஸ் ஃபார்ம் பண்ணுறதும் நம்ம வந்து தடுக்க முடியும். ஏன்னா இந்த ஆசிடும் இந்த ஃபுட்டும் வந்து கலந்து சீக்கிரம் வந்து டைஜஸ்ட் ஆகிறதுனால நமக்கு கேஸ் ஃபார்மேஷன் குறையுது. ஸோ ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் தடுக்கப்படுது. அப்புறம் சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது. எல்லா பேஷண்ட்டும் மத்தியானம் ஹெவியாக சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போடணுன்னு உடனே படுத்துருவாங்க. இல்லை லேட் நைட் வந்து நிறையா சாப்பிட்டுட்டு உடனே படுத்து தூங்குறாங்க. அந்த மாதிரி டைமில் என்ன ஆகுனா, இந்த ஃபுட்டு வந்து போய் இந்த கிராவிட்டி இல்லாதனால நம்மளோட அந்த ஈசோஃபேஜியல் வேல்வை வந்து போய் டேமேஜ் பண்ணிவிட்டு அதுவும் ஹையட்டஸ் ஹெர்னியா இல்லை வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸை உருவாக்கும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது வந்து காஃபி, டீ, சாக்லேட், பெப்பர் இந்த மாதிரி ஃபுட்டு வந்து நிறைய எடுத்துக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இதை வந்து நிறைய எடுக்கிறப்ப என்ன ஆகுனா, அந்த வேல்வ் மேலே அது ஆக்ட் ஆகி இன்னும் விரிவடைய செஞ்சு ஆசிட் ரிஃப்ளெக்ஸை இன்க்ரீஸ் தான் பண்ணும். நாலாவது வந்து நம்ம ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும், ஒபிசிட்டியை கண்ட்ரோல் பண்ணணும். பிகாஸ் ஒபிசிட்டியும் இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸும் ஒன் சேர்ந்தது தான். ஸோ ஒபிசிட்டி எதனால் வருது, நிறையா சாப்பிட்றதுனால வருது. ஸோ இப்போ இதை குறைச்சாலே ஒபிசிட்டி குறையும், இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸும் குறையும். ஸோ ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ், ரெகுலர் எக்ஸசைஸ் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அண்ட் தென் நிறைய ப்ரோபயோட்டிக் ஃபுட்டு நம்ம எடுத்துக்கணும். சில பேருக்கு வந்து பாக்டீரியல் ஓவர் க்ரோத்னால கூட கேஸ் ஃபார்ம் ஆகி ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வரும். ஸோ அந்த பாக்டீரியல் ஓவர் க்ரோத்தை நம்ம வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு ப்ரோபயோட்டிக் ஃபுட்டு எடுத்துக்கணும். லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து பழைய சோறுன்னு சொல்லணும், பழைய இதுன்னுவாங்க. ஸோ அது நம்ம நிறைய எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து இந்த பாக்டீரியல் ஓவர் க்ரோத்தை கண்ட்ரோல் பண்ணி இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், லைக் சாப்பிட்டோன்னே படுக்காமல் இருக்கிறது, கம்மியாக சாப்பிட்றது, நிறைய டைம் சாப்பிட்றது, காஃபி டீ அவாய்ட் பண்ணுறது, ப்ரோபயோட்டிக் ஃபுட் லைக் பழைய கஞ்சி, கூழ், அதுக்கப்புறம் மோர், இந்த மாதிரி நிறையா எடுத்துக்கிறது. இந்த மாதிரினால வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபை பண்ணாலே நிறைய பேருக்கு இந்த பர்பிங்கும் ஆசிட் ரிஃப்ளெக்ஸும் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இத்தனை ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், அதையும் தாண்டி இருந்தால் வந்து கொஞ்சம் டேப்லெட்ஸ் கொடுத்து பார்க்குறது. அப்போ எக்ஸ்ட்ரீம் கேசஸில் தான் நம்ம வந்து லேப்ரோஸ்கோபிக் ப்ரொசீஜர் பண்ணுவோம்.